கேரட் நிறைய இருக்கு. இதை வச்சு நைட்டுக்கு டின்னர் ஏதாவது செஞ்சிடலாமா? என்ன ராஜி? அம்மா, நம்ம கிட்ட கேரட் நிறைய இருக்குமா, நைட்டுக்கு டின்னர் ஏதாவது செஞ்சிடலாமாம்மா? பொரியல் பண்ண சாப்பிட மாட்டாங்க. சூப் வச்சிடலாமா? ஓகே, அதுக்கு எல்லா இன்கிரீடியன்ஸும் இருக்கா? எல்லாமே இருக்குமா நம்ம கிட்ட. 5 பல்லு பூண்டு பொடியா நறுக்கி வச்சிருக்கேம்மா. அதுக்கப்புறம் ஒரு துண்டு சின்னதா ஒரு துண்டு இஞ்சி, மீடியம் சைஸ் தக்காளி 1, 15 சின்ன வெங்காயம் பொடியா நறுக்கி வச்சிருக்கேன், கேரட் 3 கேரட் பொடியா நறுக்கி வச்சிருக்கேன், கொத்தமல்லி புதினா தேவையான அளவு நறுக்கி வச்சிருக்கேன், 2 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் தண்ணியில கரைச்சி வச்சிருக்கேன், தேவையான அளவு பெப்பரு, பட்டர் 1 ஸ்பூன். ராஜி, சூப் சீக்கிரம் முடிஞ்சிருமா? இது 15 நிமிஷம் கூட ஆகாதுமா, சீக்கிரமா முடிஞ்சிருமா. அப்ப சரி, வா இப்ப செய்யலாம் பாருங்க.